ஓம் குருவே போற்றிவோம். ஓம் சித்தர்கள் ஞானிகள் ரிஷிகள் திருவடியே போற்றிவோம். உலக ஆன்றோர் பெருமக்களே, அருமை தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அருமை குழந்தைகளே, அனைவரையும் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குழந்தைகளுக்கு வரப்போகின்ற மழை நாட்களில் வரக்கூடிய சளி இருமல் உபாதையை நீக்க வல்ல மருந்துகளில் எளிய மருந்துகளில் உணவே மருந்து மருந்தே உணவில் தழை மூலிகையை துளசி, கற்பூரவள்ளி, முசுமுசுக்க இது போன்ற மூலிகையை எடுத்து ஆரோக்கியமுடன் வாழணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அப்போ முசுமுசுக்கையை பற்றி தேரையர் அவர்கள் இருமலுடன் ஈலை இறைப்பு இருமலுடன் ஈலை இறைப்பு புகைச்சல் மருவுகின்ற நீர்த்தோடம் மாறும். இருமலுடன் ஈலை இறைப்பு புகைச்சல் மருவுகின்ற நீர்த்தோடம் மாறும். திருவுடையமானே முசுமுசுக்கை மாமூலி அவ்விலையை தானே புசிப்பவர்க்குத்தான். தானே புசிங்கப்பா, உங்களோட பிரச்சனைலாம் சரியாயிடும்பான்றார். என்னென்ன சரியாகும்னு சொன்னார் பார்த்தீங்களா? இருமலுடன் ஈலை, இருமல் இருக்குதே, ஈலை அறிஞ்சது தான். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஈலைன்னு சொல்லுவாங்க. ஓடி போயிடும். இருக்கிற மருத்துவத்தை விட்டுட்டு அதுக்கு போய் காலத்துக்கும் மாத்திரையை சாப்பிட்டுக்கணும், நோய் போட்டுக்கணும், ஏன் வாழணும்? இருமலுடன் ஈலை போயிடும், ஈலை போயிடும், இறைப்பு போயிடும், மூச்சு வாங்கிறது போயிடும். மருவுகின்ற நீர்த்தோடம், தலையில் தண்ணி ஊற்றினா ஒத்துக்கல, சளி பிடிச்சிக்குது, ஒவ்வாமல் வந்துடுது, தலை பாரமாகி போகுது, மூக்கு அடைச்சிக்குது, போயிடும். மருவுகின்ற நீர்த்தோடம் மாறும். திருவுடையமானே, யார பெண்களை பார்த்து சொல்கிறார். முசுமுசுக்க மாமூலி உலகத்தில் இருக்குது, அந்த இலையை தானே போய் விரும்பி எடுத்து சாப்பிடுங்க. என்ன கேழ்வரகு மாதிரி இருக்கும். பச்சை கேழ்வரகு சாப்பிட்றீங்களா? பச்சை கேழ்வரகு சாப்பிட்டிங்கன்னா இனிப்பு, துவர்ப்பு, ஒரு அருமையான ஒரு சுவை, கசப்பு இல்லாத ஒரு இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், ஒரு அருமையான ஒரு பொருள். வாய்க்கு அப்படியே ஒரு வாயில் சொல்லும் போதே எச்சல் ஊறுது. அப்படிப்பட்ட ஒரு பொருள். அதுதான் இதுவும் அப்படி தான் இருக்கும். என்ன அது மேலே முடி இவ்வளோ நீட்டு இருக்கிற மாதிரி ஒரு வெள்ளை வெள்ளையா முடி மாதிரி இருக்கும். அதனால தான் மொசுக்கைன்னு பேர் வச்சான். சாப்பிடுங்க, போயிடும். அடுத்ததா கற்பூரவள்ளி. காசம் இருமல் கதித்தமம் சூரிய ஐயம் பேசுபுற நீர்க்கோவை பேருங்கான் வீசும் கற்பாறை ஒத்த நெஞ்சிற் கட்டும் கபம். கற்பாறையா? பாறை மாதிரி உன் நெஞ்சில் போய் கட்டிக்கிச்சு, இருக்கிறோம், நெஞ்சு எரிக்குது, சரி வரலை சொல்றாரு. கற்பாறை ஒத்த நெஞ்சில் கட்டிக்கிட்ட கபம், சளி. கபம்னா சளி உபாதை, கபம். வாதமும் வாயு உபாதையும் போயிடும். எப்படி? கற்பூரவள்ளி தழை 4 இலையும் மென்று தின்னு. லேசாக காரம், லேசாக கார்ப்பு சுவை கலந்த ஒரு சுவை உள்ளது கற்பூரவள்ளி. சாப்பிட சரியாக போடும். இல்லையா? 4 இலை கற்பூரவள்ளி, 10 இலை துளசி, 4 இலை முசுமுசுக்கு 3 போட்டு ஒரு பாத்திரத்தில் இட்டு 2 டன் பார் நீர் விட்டு கொதிக்க வச்சுங்க. ஒரு 1/2 டன் பார் சுண்டன உடனே குடிங்க.
வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்களா, எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு 10 இலை ஒரு கைப்பிடி போடுங்க, அதில் ஒரு கைப்பிடி போடுங்க, அதில் ஒரு கைப்பிடி போடுங்க. துளசியில் கைப்பிடி, முசுமுசுக்கு கற்பிடி, கற்பூரவள்ளியில் கைப்பிடி போடுங்க. 4 பேர் இருக்கிறோமா, ஒரு 5 டன்பார் தண்ணி 6 டன்பார் தண்ணியை ஊற்றுவோம், கொதிக்க வைப்போம், ஆளுக்கு 1/2 டன்பார் குடிப்போம், சரியா போயிடும். ஆரோக்கியம் பெறலாம். இதுக்கு போய் ஒரு பாராசிட்டமாலோ விக்ஸ் ஆக்ஷன் 500 போட்டுக்க தேவையில்லை. பக்க விளைவுகள் இல்லை. பேர் வந்த கட்டின்னு இருக்கிற கற்பாறை போன்ற சளியையும் கரைத்து எடுத்துரும். பயன்படுங்க. காசம் போயிடும், ஜுரமே போயிடும். காசம் ஆரம்பிக்கிறா பாருங்க, காசம், இருமல். சூரியனை பார்த்தாவே ஒவ்வலை. சூரியனை பார்த்தா தான் எழுந்திரிக்க முடியுது, அதுக்கு முன்னாடி என்னால் எழுந்திரிக்க முடியல. நான் கரித்தம சூரியமயம் சூரிய ஐயம். சூரியன் வரதுக்கு முன்னாடி என்னால் எழுந்திரிக்க முடியலன்னு சொல்கிறான். போயிடும். ஆரோக்கியத்தை பெறுவோம், பயன்பெறுவோம். இந்த நிகழ்வின் மூலமாக குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா ஒரு இலை கற்பூரவள்ளி, ஒரு 10 இலை துளசி, அதுலேயும் கருந்துளசியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. 4 முசுமுசுக்க அல்லது ஒரு மிக்சியில் போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு அரை அரைச்சி ஒரு பாலோட குழந்தைக்கு கொடுப்போம். ஆரோக்கியமாயிடும், நலம் பெறலாம். பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவம், நம் சித்தர்கள் கொடுத்த மருத்துவம், நம் தமிழ் மருத்துவம். பயன்பெறுவோம், ஆரோக்கியம் பெறுவோம். மறுபடியும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிலிருந்து விடைபெறுறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. நீங்கள் பயன்பெற்று நம் சமுதாயமும் பயன்பெற கேட்டுக்கிறேன். மறுபடியும் எப்போதும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறவாமல் பெல் பட்டனையும் லைக் கொடுங்க, பெல் பட்டனையும் அடிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி.